சாட்டர்டே ஈவினிங் லரன் பேபி கொஞ்சம் லைட்டாக காஃப் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. தொடர்ந்து 1 வீக்காக. சரி ஓகே டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிவிட்டு வந்துடலாம். டாக்டர் கிட்ட கால் பண்ணி கேட்டோம், இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே கிளம்பி போயிட்டோம். என்னென்னா வறட்டு இருமல் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சுங்க. ரொம்ப சிரிச்சா பேசினா அந்த மாதிரி மட்டும்தான் இரும்பிட்டு இருந்தாது. மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது. சளி அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. போயிட்டு டோக்கன் போயிட்டு வந்துட்டோம். அன்றைக்குன்னு பார்த்து 2 நாள் லீவு தொடர்ந்து வந்ததுனால நிறையா பேர் இருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அவரும் கொஞ்சம் ரவுஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரையும் கொஞ்சம் நேரம் தூக்கி சமாதானப்படுத்திட்டு இருந்தேன். அப்படியே அவரையும் தூங்க வைக்கலாம் தொல்லைப்படுத்தின்னு ட்ரை பண்ணேன். பட் தூங்கவே மாட்டேன்ட்டார். இது வரைக்கும் தொல்லைப்படுத்த தூங்கி பழக்கமே இல்லைங்க. தொட்டிலேயே தான் தூங்குவார். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து டாக்டர் கிட்ட கேட்டுட்டு எப்படியோ பார்த்து முடிச்சிட்டோம். எதுவுமே இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைட்டாக மட்டும் இருமல் வந்தால் ஹாட் வாட்டர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் ஒரு டீ காஃபி சாப்பிட்லான்னு வந்துட்டோம். ஈவினிங் டைம் நல்லா பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ரைடு போய் ரொம்ப நாளாச்சு. ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் நல்லா ஒரு டம்ளர் ஸ்ட்ராங்காக டீ போட்டுட்டு காலிஃப்ளவர் சில்லி வாங்கி சாப்பிட்டு நைட்டு டின்னரும் வாங்கிட்டே வந்துட்டோம். வர வழியில் அப்படியே கிளைமேட் செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ அடுத்த நாள் மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட் சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு செய்யணும் போல் க்ரேவிங்ஸாக இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே எல்லா குக்கிங்குமே எங்களோட பியூரான சல்ஃபிக் கோகோனட் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். நான் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே நான் இந்த ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குக்கிங்க்கும் சரி, பேபி ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு, எனக்கு எல்லாத்துக்குமே நான் ஒன்லி எங்களோட கோகோனட் ஆயில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன். வெளியில் ஆயில் வாங்கினதே கிடையாது. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ நம்மக்கிட்டே அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ லிமிட்டடாக தான் ஸ்டாக் இருக்குது. கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கேன் பேபிஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேபிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா மாய்ஸ்சரைசராக இந்த கோகோனட் ஆயில் மட்டும்தான் என்ன டாக்டர் ரெஃபர் பண்ணாங்க. எனக்கு ஒன்லி கோகோனட் ஆயில் மட்டும் பியூரானது செல்ஃபி போட்டு விடுங்க, வேறு எந்த மாய்ஸ்சரைசரும் தேவையில்லை. ஸோ ஏதாவது ரேஷஸ் வந்தாலும் அது மட்டும் அப்ளை பண்ணி விடுங்கன்னு சொல்லிடுவாங்க. நானும் பேபிக்கு டைப்பர் போடுறதுக்கு முன்னாடி டைப்பர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணி விட்டுருவாங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சல்ஃபி கோகோனட் ஆயில் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். ஸ்டாக் ரொம்பவே லிமிட்டடாக தாங்க இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அத்தை வந்துட்டு பீட்ரூட் சட்னி கல்லாட்டலான்னு சொன்னாங்க. க்ளீன் பண்ணி விட்டுட்டு அத்தை கல்லாட்டிட்டு இருந்தாங்க. நான் ரசத்துக்கு எல்லாமே கலக்கி வச்சுட்டு கமன்னு ரசம் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணி லஞ்ச் வேலையை முடிச்சாச்சுங்க காலையிலேயே.